நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த ரிப்பனை ஒரு முனையில் முடிச்சு போடுங்க. இதில் பாருங்கள், இது உள்ளே நுழைச்சிருங்க. நுழைச்சிட்டு இந்த பிளேட்டு பாருங்கள், இந்த ஒரு பிளேட்டு ஒரு ஃபுல்லாக கீழே வரைக்கும் போகும், ஒரு பிளேட்டு சின்னதாக. அது உள்ளே நுழைச்சிட்டு இதை பிடிச்சி இழுக்கணும். ஓகேங்களா? இது உள்ளே போயிடணும். அப்புறம் இந்த சைடு இந்த பாரு, பேக் சைடில் போகணும். ஓகேங்களா? பேக் சைடில் போயிட்டு ஃப்ரண்ட்டை இப்படி மடக்கி இது உள்ளே வரணும். தெரியுதுங்களா? இந்த இதுக்குள்ளே வந்துடணும். வந்துட்டு இதை போட்டுங்க, பிளேட்டை போட்டு சுற்றணும். கொஞ்சம் இழுத்தி சுற்றுங்க. அழுத்தி சுற்றினா தான் இதை பாருங்கள், இது இந்த சைடில் பாருங்களேன், இந்த இது பார்த்தீங்களா, அது உள்ளே போகணும். வெளியே வருது பார்த்தீங்கன்னா, இது வரக்கூடாது, இது உள்ளே போகணும். ஓகேங்களா? அதுதான் அழுத்தி சுற்றணும். அழுத்தி சுற்றினா தான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆகும். இதோ பாருங்கள், இந்த ஒரு இதில் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன். இதோ பாருங்கள், இந்த ஒரு இதில் இதுக்கு பேக் சைடில் போயிட்டு பிடிச்சி எடுக்கணும். ஓகேங்களா? வரணும். தெரியுதுங்களா உங்களுக்கு? பேக் சைடில் கேப் உள்ள நுழைச்சிடணும். அவ்வளோதான். போட்டு இந்த முனையில் முடிச்சு போட்டுடணும். முடிச்சு போட்டு இந்த கேப்பில் நுழைச்சிட்டு அதுக்கடுத்து இது வருது பாருங்கள், கோடு மேலேருந்து கீழே வரைக்கும் வரும். ஓகேங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ தெரியுதுங்களா? இந்த இதுக்கு பக்கத்துலேயே இருக்கும், நீட்டாக ஃபுல்லாக கீழே வரைக்கும் வரும். அதில் முடிச்சு போட்டு இழுக்க வேண்டியது தான். அவ்வளோதான். ஓகேங்களா?